Hi friends, welcome to Saravan Fitness. இன்னைக்கு வீடியோல நம்ம muscle and weight gain பண்றதுக்கான full day diet தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுவும் உங்களுடைய பட்ஜெட் குள்ளார எப்படி உங்களுடைய ஃபுட்டை சூஸ் பண்ணலாம்னு சொல்லி இந்த வீடியோலயும் டீடைல்ஸ் பார்க்கலாம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க அண்ட் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. அப்பதான் ஃபியூச்சர் வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். லெட்ஸ் கோ டு த வீடியோ. ஃபர்ஸ்ட் ஸ்கின்னி பீப்புள்ஸ்னால எதனால வெயிட் கெயின் பண்ண முடியல, மசில் கெயின் பண்ண முடியலன்னு சொல்லி பார்க்கலாம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கலோரிஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக இருக்கும். அவங்களுக்கு தேவையான கலோரிஸ் பர் டேக்கு தேவைப்படுற கலோரிஸ் அவங்க ப்ராப்பராக எடுக்கிறது கிடையாது. அண்ட் அவங்களுக்கு தேவைப்படுற மசில் டெவலப்மெண்ட்டுக்கான ப்ரோட்டீன்ஸையும் அவங்க ப்ராப்பராக எடுத்துக்கிறது கிடையாது. ஸோ அதனால தான் அவங்க ரொம்ப ஸ்கின்னியாக அண்ட் லீனாக இருப்பாங்க. அண்ட் அவங்களால மசில் அண்ட் வெயிட் கெயின் பண்ணுறதுக்கே ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகும். ஸோ அவங்களோட டயட்டை இந்த மாதிரி அவங்க பிளான் பண்ணாங்கன்னா ரொம்பவே அவங்க ஈஸியாக வெயிட் அண்ட் மசில்ஸ் கெயின் பண்ணலாம். இதுக்கு ஆகிற செலவுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக கிடையாது. ரொம்ப கம்மியான செலவுலேயே அவங்க கண்டிப்பாக அவங்களுடைய வெயிட் அண்ட் மசில்ஸை கெயின் பண்ணிக்க முடியும். ஸோ ப்ராப்பராக இந்த டயட்டை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஃபுட்டு தான் எடுக்கணுங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இதுக்கு ஈக்குவலான எந்த ஒரு ஃபுட்டையும் நீங்கள் பிளான் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ எவ்ரிடே நீங்கள் உங்களுடைய டயட்டை கூட சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ அது ரொம்ப உங்களுக்கு போராக இருக்காது. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மார்னிங் எழுந்த உடனே செய்ய வேண்டிய ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கிறது. அதை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நீங்கள் ஃபேட் லாஸ் பண்ணாலும் சரி, வெயிட் கெயின் பண்ணாலும் சரி, நீங்கள் தண்ணி குடிக்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். மார்னிங்கில் ஃபர்ஸ்ட் மீல் அதுவாக தான் இருக்கணும். அது எதுக்குன்னா உங்களுடைய பாடியை ஃபுல்லாக ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கும் உங்களுடைய செரிமான சக்தியை அதிகப்படுத்துறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் நார்மல் வாட்டர் கூட குடிக்கலாம், இல்லை வார்ம் வாட்டர் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு எது ஃபேவராக இருக்கோ விருப்பமோ நீங்கள் அதை செஞ்சுக்கலாம். தண்ணி குடித்ததுக்கு அப்புறம் அட்லீஸ்ட் 30 மினிட்ஸ் நீங்கள் சின்ன சின்ன எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணலாம். கார்டியோ எக்ஸசைஸ், ரூம் எக்ஸசைஸ் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு என்னென்ன எக்ஸசைஸ் பிடிக்குதோ அதை உங்களுடைய கார்டியோவில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதை ஒரு 30 மினிட்ஸ் ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறம் 8:30லேருந்து 9:30க்குள்ளார உங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட்டை நீங்கள் முடிச்சிடணும். பிரேக்ஃபாஸ்ட் நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம் மார்னிங்கில், ஆனால் லைட்டாக எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்ட ஃபுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரெட் ஆம்லேட்டு. ஆக்சுவலாக நான் 4 பிரெட் யூஸ் பண்ணியிருக்கேன், 2 ஹோல் எக் யூஸ் பண்ணியிருக்கேன், பிரெட் ஆம்லேட் போட்டிருக்கேன். கண்டிப்பாக மார்னிங்கில் எக் எடுக்கிறதுக்கு தயங்காதீங்க. அண்ட் எக்கில் அவ்வளோ விட்டமின்ஸ் அண்ட் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது உங்களுடைய ஹோல் டேவுக்கு இதான விட்டமின்ஸை நீங்கள் இதுலேருந்தே எடுத்துக்க முடியும். ஸோ 2 ஹோல் எக்கை நீங்கள் எடுத்துக்கோங்க. அண்ட் பிரெட்டு ஒயிட் பிரெட் அவாய்ட் பண்ணிக்கோங்க. வீட் பிரெட் கிடச்சிதுன்னா, கோதுமையில் செய்கிற பிரெட் கிடச்சிதுன்னா ஓகே தான். சப்போஸ் உங்களுக்கு பிரெட் வேண்டான்னு தோணுச்சுன்னா நீங்கள் இட்லி எடுத்துக்கலாம். இட்லி, சப்பாத்தி அது மாதிரி கூட எடுத்துக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட் ஆல்ரெடி பார்த்தாச்சு, பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு மிட் மார்னிங் ஸ்நாக்ஸ், அதாவது உங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் இடையில ஒரு ஸ்நாக்ஸ் டைம் நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே முக்கியம். இதனால உங்களுடைய கலோரிஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே இது ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மிட் மார்னிங் ஸ்நாக்ஸுக்கு நீங்கள் எந்த மாதிரியான ஃபுட் எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஃப்ரூட்ஸ் கூட சூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரூட் எந்த மாதிரியான ஃப்ரூட், உங்களோட ஃபேவரட் ஃப்ரூட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எடுத்துக்கலாம். அண்ட் நட்ஸ் எடுத்துக்கலாம், வேர்க்கடலை அந்த மாதிரியான ஐட்டங்கள் கூட எடுத்துக்கலாம். ஸோ நான் இன்னைக்கு எடுக்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 200 ml ஆஃப் லெஸ்ஸி எடுத்துக்கிறேன். யோகட்டு இதில் நல்ல ப்ரோட்டீன்ஸும் இருக்குது, டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ 200 ml லெஸ்ஸி எடுத்திருக்கேன். இதில் ஸ்வீட் நீங்கள் தேவைப்பட்டதுன்னா சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் சுகர் ரொம்ப அவ்வளோவா ஹெல்த்தி கிடையாது, ஒயிட் சுகரு. ஸோ அதனால் நான் வந்துட்டு லைட்டாக சால்ட் அண்ட் பெப்பர் சேர்த்து நான் இதை பட்டர் மில்க் மாதிரி குடிக்கிறேன் இப்போது. ஸோ நீங்கள் எப்படி உங்களுக்கு ஃபேவரோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க.
ஆல்ரெடி பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு, ஒரு ஸ்நாக்ஸ் முடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு லஞ்ச் டைம் 12:30 to 1:30 நீங்கள் லஞ்ச் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ டைம் வந்துட்டு ஸ்கிப் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் இந்த ப்ராப்பரான டைம் ஃபிக்ஸ் பண்ணினீங்கன்னா அதே டயத்துலேயே மெயின்டைன் பண்ணிட்டு இருங்க. அதுவும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இப்போ வந்துட்டு லஞ்ச் டயத்தில் நம்ம எடுக்க போகிறது வந்துட்டு கொஞ்சம் ப்ரோட்டீன்ஸ், கார்ப்ஸ் அண்ட் விட்டமின்ஸ் தான் நம்ம எடுக்க போகிறோம். ப்ரோட்டீனுக்காக உங்களால் அதிகபட்சமாக செலவு பண்ண முடியலன்னா, உங்களால் சிக்கனோ அல்லது வேற ஒரு ப்ரோட்டீன் சோர்ஸோ உங்களால் வாங்க முடியலங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த சோய் சங்க்ஸ் யூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. சோய் சங்க்ஸுங்கிறது வந்துட்டு நம்ம நார்மலாக ஃபுட்டில் ஆட் பண்ணுற மீல் மேக்கர் தான். அது இருக்கிறதுலே லோ காஸ்ட்டில் ஹை ப்ரோட்டீன் கிடைக்கிற ஒரே ஃபுட்டு இதுதான். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 கிராம்ஸ் சோய் சங்க்ஸில் வந்துட்டு 52 கிராம் ஆஃப் ப்ரோட்டீன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம 100 கிராம்ஸ் யூஸ் பண்ண போகிறது கிடையாது, நம்மளுக்கு 25 கிராம் ப்ரோட்டீன் போதும். ஸோ அதனால நான் 50 கிராம்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 200 கிராம்ஸ் இருக்குது டோட்டலாக. நான் 50 கிராம்ஸ் யூஸ் பண்ணுறேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 40 rupees தான் இருக்குது. ஸோ பர் டே நான் கம்பேர் பண்ணும் போது எனக்கு வந்துட்டு 10 rupees தான் ஆகும். ஒரு நாளைக்கு நான் இந்த ப்ரோட்டீனுக்காக நான் செலவு பண்ண போகிறது வெறும் 10 rupees தான். இது அவ்வளோ பெரிய காசுலாம் கிடையாது நமக்கு. இதை தாராளமாக நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இதை வந்துட்டு 50 கிராம் இதில் வந்துட்டு சோய் சங்க்ஸ் குக் பண்ணி எடுத்துக்கிறேன். அண்ட் இது கூட நான் என்ன சேர்த்து குக் பண்ண போகிறேன்னா, உங்களுக்கு ஃபேவராக ரைஸ் இருந்துச்சுனாலோ இல்லை சப்பாத்தி உங்களுக்கு ஃபேவர்னாலோ நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் கூட இது தான் எடுத்துக்கணும் இல்லை. ஆனால் இன்றைக்கி நான் எடுத்துக்க போகிறது பார்த்தீங்கன்னா பாஸ்தா எடுத்திருக்கேன், ரெடிமேட் பாஸ்தா. இதை நான் குக் பண்ணி பாயில் பண்ணி அது கூட ஆட் பண்ணி நான் ஒரு டிஷ் பண்ணி நான் சாப்பிட போகிறேன். ஸோ அதை எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ லஞ்ச் முடிச்சாச்சு. இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்திருக்கோம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம என்ன எடுத்துப்போம், நார்மலாக டீ காஃபி எடுத்துப்போம், ப்ளஸ் சம் ஸ்நாக்ஸ் எடுத்துப்போம். ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு ஷோ பண்ண போகிறது என்னுடைய பெஸ்ட் ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மூத்தி தான். இந்த ஸ்மூத்தி நார்மலாக நம்ம காஃபி டீக்கு மில்க் யூஸ் பண்ணுற மில்கை நம்ம இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மணி எதுவும் உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. நார்மலாக நம்ம காஃபி டீக்கு எவ்வளோ மில்க் எடுத்துப்போம், ஒரு 300 ml மில்க் எடுத்துப்போம். ஸோ அதை யூஸ் பண்ணி நான் இந்த மில்க் ஷேக் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மில்க் ஷேக் நான் பண்ணியிருக்கேன். இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம்.
ஸோ மில்க் ஷேக் எப்படி செய்யறதுன்னு பார்த்துருப்பீங்க. இது ரொம்பவே ஹெல்த்தி அண்ட் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஹெல்த் வைஸும் ரொம்பவே நல்லா இருக்கும், டேஸ்ட் வைஸும் ரொம்பவே நல்லது. இது கலோரிக்கு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லது. இதில் நான் ஐஸ் கியூப் சேர்க்கல. சப்போஸ் உங்களுக்கு இது உங்களுக்கு சில்லுன்னு வேணும்னா கொஞ்சம் ஐஸ் கியூப் சேர்த்துக்கோங்க. இன்னும் உங்களுக்கு ஃப்ளேவர் ஏதாச்சும் ஆட் பண்ணணும்னா மிக்ஸ்டு நட்ஸில் க்ரஷ் பண்ணி அதையும் இது மேலே டாப்பிங் பண்ணிக்கோங்க. இன்னும் உங்களுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இன்னைக்கு இதை சாப்பிட்றலாம். நெக்ஸ்ட் டின்னரில் மீட் பண்ணுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டின்னர் டைம் வந்தாச்சு. 8 o'clock ஆகுது. 8 o'clockலேருந்து 9 o'clock உங்களுடைய டின்னர் டைமை முடிச்சிருங்க. டின்னர் என்ன எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ப்ரோட்டீன் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நான் கொஞ்சம் சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு 200 கிராம் இல்லை 150 கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு வெஜிடபிள்ஸ் எடுத்திருக்கேன். இன்னைக்கு வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கேரட் வேணும்னாலும் உங்களுக்கு என்ன ஃபேவரோ கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் ராவா சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. சமைக்காமல் பச்சையாக சாலட் மாதிரி எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது இன்னுமே உங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். அண்ட் 2 ரொட்டி எடுத்திருக்கேன். அண்ட் சப்போஸ் உங்களால் சிக்கன் வாங்க முடியல, ப்ரைஸ் அதிகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெள்ளை கொண்டக்கடலையில் சன்னா மாதிரி வச்சு சாப்பிட்லாம். அதுலேயும் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. நீங்கள் அதை கூட எடுத்துக்கலாம். ஸோ என்னால் முடிஞ்சிச்சு, நான் சிக்கன் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு எது முடியுமோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். டயட்னா இதுதான் சாப்பிட்ணுன்னு ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் மசாலா கம்மி பண்ணிக்கோங்க, ஆயில் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, அவ்வளவுதானே தவிர மற்றபடி நீங்கள் நார்மலான ஃபுட்டே எடுத்துக்கலாம். ப்ரோட்டீன் கண்டென்ட் அதிகம் உள்ள ஃபுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை சாப்பிட்றலாம். அடுத்த மீல்ல உங்களை பார்க்குறேன். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், டின்னர் முடிச்சாச்சு. இப்போது ஸ்லீப்பிங் டைம் அரௌண்ட் 10 to 11 o'clock ஸ்லீப்பிங் டைம். அந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அண்ட் மோர் தென் 11 o'clock மேலே நீங்கள் முழிச்சிருக்காதீங்க. மேக்ஸிமம் அந்த எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்லாம் உங்களுடைய பெட்லேருந்து கொஞ்சம் தூரமாக வைங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக ஸ்லீப்பிங் கிடைக்கும். ஸோ ஸ்லீப் ப்ராப்பராக இல்லைனாலே ஓவர் வெயிட் கெயின் ஆகும், ஃபேட் கெயின் ஆகும், அன்னெசரியாக உங்களுக்கு நிறைய ப்ராப்ளங்கள் பாடியில் வரும். ஸோ உங்களுடைய ஸ்லீப்பிங் ப்ராப்பராக நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்க 7 to 8 hours இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பிஃபோர் ஸ்லீப் கண்டிப்பாக 200 to 300 ml மில்க் எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஸ்கிம்டு மில்க் எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு ஸ்கிம் மில்க் கிடைக்கலன்னா பரவாயில்ல, ஃபேட் மில்கே எடுத்துக்கோங்க. ஸோ ஹோல் டே டயட் இன்னைக்கு ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த டயட் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் சப்போஸ் உங்களுடைய வெயிட் வந்துட்டு ஒரு 40 to 45 கிலோ தான் இருக்குது, நீங்கள் வெயிட் கெயின் பண்ணணுன்னா இந்த டயட் யூஸ் பண்ணிங்கன்னா until 70 கிலோ வரைக்கும் உங்களால் வெயிட் கெயின் பண்ண முடியும்.
அண்ட் இந்த டயட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 110 கிராம்ஸ் வந்துட்டு ப்ரோட்டீன் கிடைக்கும். 100லேருந்து 110 கிராம்ஸ் அளவுக்கு ப்ரோட்டீன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் தாராளமாக. ஸோ ப்ரோட்டீனுங்கிறது உங்களுடைய மசில் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்பவே முக்கியம். வெயிட் கெயினுங்கிறது மட்டும் இல்லாமல் அதில் வெயிட் கெயினில் மசில்ஸை நீங்கள் கெயின் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய பாடி லுக்காக இருக்கும். ஸோ நார்மலாக ஃபேட் நீங்கள் கெயின் பண்ணிங்கன்னா அதில் எந்த ஒரு யூஸஸும் கிடையாது. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய ஃபுட்டில் ப்ரோட்டீன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். ஸோ இந்த டயட் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பர் கிலோவுக்கு 1.5 கிராம் ஆஃப் ப்ரோட்டீன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் மசில்ஸ் ப்ராப்பராக கெயின் பண்ண முடியும். ஸோ பார்க்க லுக்காகவும் இருப்பீங்க. இந்த டயட் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இன்னொரு நல்ல வீடியோவோட நான் நெக்ஸ்ட் டைம் உங்களை மீட் பண்ணுறேன். அன்டில் தென் பை பை. சரவணன்.